சேனல் சிம்பிளி வித் விஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். ஸோ டாலர் ஷாப் வந்தோம், டாலர் ட்ரீ. ஸோ அந்த ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத போய் பார்க்கலாம். ஸோ லெட்ஸ் கோ இன்டு தி வீடியோ. டாலர் ஷாப் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த லாக்டவுன் டைமில் ஷாப்பிங்கே நிறைய போகாதனால ஷாப்பிங் போகிறதுக்கு ஒரு ஈகர்னஸோட ஒரு ஷாப்பிங் வந்திருக்கேன். ஸோ இந்த ஷாப்பில் வந்து எது வாங்கினாலும் $1, ஈச் திங் வந்து $1. ஸோ இந்த பிளாஸ்டிக் பின்ஸ்லாம் எதனா போட்டு வைக்கலான்றதுக்காக வாங்கலாமா அப்படின்னு செக் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஸ்கூல் சப்ளை பாக்ஸு அண்டு ஜிப்லாக்ஸ் அது மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ சம் கேண்டீஸ் அண்ட் திங்ஸ். இதில் எதுவும் நான் வாங்கலை. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்லண்டு, பிளாஸ்டிக் கார்லண்ட்ஸ் இருந்துச்சு. சம் ஆரஞ்ச் ஜூஸ் அண்ட் ஹேங்கிங் பண்ணுற டெக்கோரா பீசஸ்லாம் இருந்துச்சு. ஸோ சம்மர்னால அதுக்கு ஏற்ற மாதிரி தீமில் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு பீஸு இது ஒன்று நான் வாங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கே ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஹேங்கிங் பீஸ். ஸ்கூல் சப்ளைஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஃபாயில் பேப்பர் வாங்கினேன். கார்டனிங்காக ஃப்ளவர் சீட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வாங்கி போட்டிங்கன்னா ஃப்ளவர்ஸ் வரும். ஸோ அந்த சீட்லாம் எதுவும் வாங்கலை. ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்கார் பீஸ்லாம் வச்சுருந்தாங்க, டெக்கரேட்டிவ். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே ஈச் வந்து $1, ஈச் $1 வரும். இதுலேருந்து ஒரு 2 பீஸ் வாங்கினேன் நான். கேண்டில் வேக்ஸு, அதோட ஸ்டாண்டு, ஹோல்டர், கேண்டில் ஹோல்டர், ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. சித்தார்த் வந்து ஒரு ஸ்கெட்ச் பண்ணியிருந்தான். அதுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கலான்றதுனால யோசிச்சுட்டு இது வாங்கினது. கிருஷ்ணர் வந்து பென் ஸ்கெட்ச் பண்ணியிருந்தான். ஸோ அதுக்காக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கினேன். கிராஃப்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஹாலிடே டைமில் பசங்க பண்ணுறதுக்கு கிராஃப்ட் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஸோ பெயிண்டிங் அவங்களே பண்ணலாம், க்ளூஸ்லாம். அண்ட் டாலர் கார்ட்ஸ், $1 வந்து க்ரீட்டிங் கார்ட்ஸ். பார்ட்டி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க பார்ட்டிக்கு. ஸோ பார்ட்டி டைம்ஸில் யூஸ் பண்ணுற பவுல்ஸ் அண்ட் ஸ்பூன்ஸ், ஃபோர்க்ஸ், ஸோ பிளேட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து கலர் கலராக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒர்த் இங்கே வாங்குறது. ஸோ பார்ட்டிக்கு யூஸ் பண்ணிவிட்டு த்ரோ பண்ணிடலாம், ரைட், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி. ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ வேஸில் வைக்கிற மாதிரி. ஸோ இங்கே எதுவும் எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் வேஸ் மட்டும் ஒன்று வாங்கினேன், ஃப்ளவர்ஸ் எதுவும் வாங்கலை. ஸோ டேபிள் கிளாத், ஸோ அந்த மாதிரி பிளேட்ஸ் அண்ட் பார்ட்டி ஐட்டம்ஸ். பலூன் வாங்கினேன். பசங்க எப்பயுமே பலூன் வச்சு விளையாடணுன்றதுக்காக பலூன் சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு பேக் ஆஃப் பலூன் வாங்கினேன். ஹேங்கிங் வால் டெக்கர் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பீஸ், ரைட்டிங்ஸ்லாம். ஸோ அதனால் அது பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து க்யூட்டாக வந்து பேர்ட்ஸ் வந்து கிளிப்போடு இருந்துச்சு. ஸோ அதில் எதுனா எங்கேயாவது வந்து கிளிப் பண்ணி வைக்கலாம் அழகாக. லாண்ட்ரி ஐட்டம்ஸ், அந்த ப்ளீச் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ வெசல் வாஷிங், டிஷ் வாஷர் திங்ஸ், அந்த மாதிரி திங்ஸ்லாம். ஸோ எல்லாமே வந்து ஈச் $1 தான்.
ஸோ அந்த வாஷிங் லிக்விட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கிராஃப்ட்டு தான், நம்மளே வீட்டில் பண்ணுற மாதிரி கிராஃப்ட் ஐட்டம்ஸ். ஸோ பண்ணி நம்ம டெக்கரேட்டிவ் பீஸாக ஹேங் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு. ஸோ ஃப்ளவர் இந்த வேஸ்ட் தான் வாங்கினேன், பட் ஃப்ளவர்ஸ் எதுவும் எனக்கு பிடிக்கல. க்ளீனிங் ஐட்டம்ஸ், ஹவுஸ் ஹோல்டு க்ளீனிங் ஸ்டப்ஸு, ஸ்வீப்பு, மாப் பண்ணுறது, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து டாக் ஃபுட் அண்ட் நான் வந்து ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம்ஸ். ஸோ எல்லாமே $1. ஸோ பீட்சா, சம் ஃப்ரோசன் ஃபுட்ஸ். ஸோ இதெல்லாம் சும்மா அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் எதுவும் இங்கே வாங்கலை. ரொம்ப ரேர் தான் இந்த ஷாப் வர்றது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் லைக் வாட்ச், கைண்ட் ஆஃப் கேபிள் ஒயர்ஸ், அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சும்மா இப்போ இந்த லாக்டவுன் டைமில் நீங்களும் வந்து ஷாப்பிங் வரலாமே என்னோட அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை பண்ணேன். ஸோ ஐ ஹோப் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஷாப்பிங்கை. ஸோ ஜிப்லாக்ஸ் அண்ட் ட்ராஷ் பேக்ஸ், ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக் பவுல்ஸ், கப்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ மெயினாக நான் வந்து இந்த கிச்சன் கிளாஸ் பாட்டில்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் ஸ்டோரேஜ் தான் வாங்கலான்றது மெயின் ஐடியா. ஸோ நல்லா இருந்துச்சு, அழகழகாக, $1 வந்து ஒர்த்து. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான், இதெல்லாம் வாங்கலான்னு தான் நான் வந்து டாலர் ஷாப் வந்தேன். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். அழகழகான கிளாஸ், ஈச் வந்து $1. அழகாக இருந்துச்சு. இந்த பவுல் இன்னும் கொஞ்சம் கிளாஸ் ஐட்டம்ன்றதுனால கொஞ்சம் சிலதெல்லாம் ஹெவியாக இருந்துச்சு. மற்றபடி மற்றதெல்லாம் ஓகே. ஆயில் போர் பண்ணுறது, ஆயில் ஊற்றி வைக்கிற திங்ஸு, ஸோ இட்ஸ் ரீசனபிள். ஸோ இது ஆக்சசரி செக்ஷன். ஸோ ஹேர் பேண்ட், கிளிப்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து ஈச் $1. ஹேர் ப்ரஷ் அண்ட் பசங்களுக்கான திங்ஸ், ஹேர் டை, ஷாம்பூ, ஃபேஸ் வாஷ், அந்த மாதிரி எல்லா திங்ஸும் இருந்துச்சு. ஸோ அகெயின் இது வந்து கிச்சன் ஐட்டம்ஸ். ஸோ கரண்டி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சிலதெல்லாம் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு $1. ஸ்ட்ரெயினர், அதுக்கப்புறம் கேன் ஓப்பனர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. டிஷ்யூ பாக்ஸு, வைப்ஸு அண்டு டாய்லெட் பேப்பர், ஸோ இந்த மாதிரி ரோல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க இந்த சைடு. அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க, ப்ரெட், பேகல், ஸோ கேண்டு டின்டு ஃபுட்ஸ், அந்த மாதிரி மில்க் ஷேக்ஸ், மேக்ரோனி, அந்த மாதிரி எல்லாம் வந்து கேண்டு ஃபுட்டு.
பீன்ஸ், பீஸு, கார்னு அந்த மாதிரி. பேபி ஃபுட்ஸும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஐட்டம், சாக்லேட் சிப் குக்கி, பேன் கேக் அண்ட் சிரப் அந்த மாதிரி தான். ஸோ ஹேண்டில்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ $1. ஸோ மேக்ஸிமம் இங்கே இருக்கிறத வந்து வாங்கி யூஸ் பண்ணாலே வந்து எவ்ரிடே ரொட்டீன் இது பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ சீப்பாக இருக்குது. ஸோ ஹேங்கிங் ஹூக்ஸ், பேபி ப்ராடக்ட்ஸு லைக் பேபி ஆயில், பாசிஃபையர், பேபி சோப், ஷாம்பூ, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. டாய்ஸு, பாட்டிலு, கப்ஸு, கிளாஸ், பிப்ஸ், அந்த மாதிரி பேபி வைப்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், பில்லிங் செக்ஷன் வந்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஷாப்பிங் டன் ஆயிடுச்சு. ஸோ நான் என்னென்ன வாங்கினேன்றது நெக்ஸ்ட்டு ஒரு ஷாப்பிங் ஹாலாக நான் போடுறேன். இதிலே போட்டால் பெருசாகிடும். ஸோ பை கைஸ்.